Hello everyone, welcome to my channel Recipes by Suvi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற காரமான ரொம்ப ஈஸியான ரெசிபி சிக்கன் சுக்கா. இது எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் இன்கிரிடியன்ட்ஸை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு இரும்பு கடாயில 10 காஷ்மீரி ரெட் சில்லி போட்டு 2 ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இது கலர் மாதிரி நல்லா வாசனை வந்த உடனே இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன். இதையும் 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டு வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வந்தோடனே ரிமூவ் பண்ணிக்கலாம். மிளகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரமிளகா ஆட் பண்ணியிருக்கிறதுனால மிளகு கம்மியாக ஆட் பண்ணாலே போதும். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா சூடானோடனே நம்ம 1 டீஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல வாசனை வருது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது அரைக்க வேண்டாம். 4 கப்பில் இருந்து 1/2 கப் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற இன்க்ரீடியன்ஸை நல்லா ஃபைன் பவுடராக ஆனதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. பேஸ்ட் இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக ஸ்பைஸியாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் 1/2 கிலோ சிக்கன், நான் இன்னைக்கு போன்லெஸ் எடுத்துருக்கேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். 1/4 கப் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இது 1 hour அப்படியே வச்சுருங்க. ஒரு இரும்பு கடாயில் 3 ல இருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம் 2 ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது 10 ல இருந்து 15 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையோட ஃப்ளேவர் இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு. நான் இன்னைக்கு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்க. 15 ல இருந்து 20 நிமிஷம் இது குக் ஆனால் போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க சிக்கனையும் ஆனியனையும். இதை இப்போ ஒரு பிளேட்டு போட்டு நான் மூடி வைக்க போகிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. சிக்கன் நல்லா தண்ணி வெளியே விட்டுருக்கு. இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் குக் பண்ணுங்கள். தண்ணி விடாமல் குக் பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இது நீங்கள் ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்ல காம்பினேஷன். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம்.
நல்லா காரசாரமான சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from me, Shweta.